நீங்கள் பிரியாணி செஞ்சு பிரியாணி காலியாகி பீசஸ் மட்டும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த சிக்கன் கொத்து ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், பச்சை மிளகா, ஒரு 2 வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் துளியூன்னு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதையும் நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. கூடவே 2 தக்காளியும் போட்டு நல்லா மேஷி கன்சிஸ்டன்சி ஆகிற வரைக்கும் அது நல்லா நம்ம வதக்கிக்கணும். சால்ட்டு தேவையான அளவு போட்டுக்கோங்க. மசாலான்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சில்லி பவுடர், கொஞ்சோண்டு கரம் மசாலா போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. மசாலா நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நம்ம பிச்சு வச்சுருக்க சிக்கன் பீசஸை இதில் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக வாட்டர் தெளித்து மூடி வச்சுருங்க. ஒரு 5 மினிட்ஸ்க்கு மூடி வச்சுருங்க. ஏன்னா ஆல்ரெடி குக் பண்ண சிக்கனை திருப்பி குக் பண்ணும்போது அது ரொம்ப ஹார்ட் ஆகிடும். அதனால தான் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மூடி வைக்கிறது. லாஸ்ட்டாக கொஞ்சமாக மிளகுத்தூள், கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கொத்து கொத்தமல்லியை சாப் பண்ணி மேலே தூவி விட்டு பரட்டி விட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டான சிக்கன் கொத்து ரெடி. இது கூட நூல் பரோட்டா சாப்பிட்டிங்கன்னா செம்ம காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.